ஃபஸ்ட்டு பணத்தோட விதியை நாம் புரிஞ்சுக்கணும். நாமெல்லாம் நம்மக்கிட்ட பணம் வரணும் அப்படின்ட்டு தான் எதிர்பார்க்குறோம். ஆனால் அப்படி எதிர்பார்க்கும்போது பணம் நமக்கு வராது. பணம் என்பது ஒரு பொருள் அல்ல, அது ஒரு எனர்ஜி, அது ஒரு சக்தி. அது வந்துட்டு ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்துட்டு போயிடும். பாருங்கள், பணத்தை வீட்டில் வச்சுக்கிட்டு இருக்கணும், நான் ஆசைப்படுறேன் அப்படின்ற மாதிரி பணத்தை நம்ம கேட்டோம் அப்படின்னா நிச்சயமாக பணம் வராது. ஏன்னா பணத்தோட விதியே வந்துட்டு வேறொருத்தர்கிட்ட கை மாறி போகிறது தான். எப்படி நம்ம பணம் நம்மக்கிட்ட வரணும் ஆசைப்படணுன்னா நம்மளோட தேவைகளை ஃபஸ்ட்டு முன்வைக்கணும். நான் ஒரு ஃபோன் வாங்கணும், அந்த ஃபோன் வாங்குறதுக்கு 20,000 ரூபாய் ஆகும், அதை மனசில் நினச்சிருந்தா மட்டுமே போதும். அப்புறம் அது மேலே நம்ம ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கணும். அதை நம்ம அடையிறதுக்கான வேலைகளை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். கடைசி நேரத்தில் அந்த ஃபோனை நம்மக்கிட்ட வாங்கி கொடுத்துட்டு போயிடும். பாருங்கள், பணம் நமக்கு வேணும் அப்படின்ட்டு நம்ம எண்ணும்போது நிச்சயமாக நம்ம பணம் கிடைக்காம ஃபெயிலியர் ஆயிடுறோம். எந்த ஒரு பொருளாதாரத்தை நம்ம அடையணுமோ அது மேலே நம்ம ஆசை வைக்கணும், அது மேலே அன்பை செலுத்தணும். அப்படி பண்ணும்போது நிச்சயமாக நம்ம அதை அடையிறோம். இதுதாங்க பணத்தோட விதி.